Hello, hi friends, welcome to GF YouTube channel. நாம் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் கரப்டடான mp4 ஃபைல், அதாவது நீங்கள் இப்போ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஏதாச்சும் ஒரு எரர் வந்து அது உங்களோட மொபைல் அப்ளிகேஷனாக இருக்கட்டும், இல்லை வேறு உங்களோட ஃபோனில் ஏதாச்சும் எரர் வந்து நீங்கள் வீடியோ பண்ணிட்டு இருக்கிற அந்த ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்கிற அந்த வீடியோ ஃபைல் கரப்டட் ஆகிட்டுன்னு சொன்னால் இப்போ அதை நாம் எப்படி ரிக்கவரி பண்ணி எடுக்கிறங்கிறத பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். பொதுவாகவே வீடியோ வந்துக்கிட்டு நாம் இப்போ ஒரு வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கிறோம். இப்போ அது ஒரு முக்கியமான ப்ரெசன்டேஷனோ இல்லை ஒரு ஏதோ ஒரு வீடியோ நாம் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதே ஒரு 2 minutes 3 minutesன்னு சொன்னால் அதாவது நமக்கு ரீஷூட் பண்ணலாம். எரர் வந்து அந்த வீடியோ ப்ளே ஆகாமல் நமக்கு அது ஓகே அன்சாட்டிஸ்ஃபை ஆகிருக்குன்னு சொன்னால் நம்ம அதை திரும்ப ரீஷூட் பண்ணி எடுக்கலாம்னு சொன்னால் ஓகே. பட் இதுவே உங்களுக்கு ஒரு 1 hour 2 hours நீங்கள் ஒரு ப்ரெசன்டேஷன் அல்லது ஒரு ஃபுட் ப்ரிப்பேரேஷன் அது எது சரி நீங்கள் ஒரு வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஸோ அது ஒரு 45 minutes ஒரு 1 hour கடந்துட்டு இப்போ அந்த டைமில் நீங்கள் ஏதோ ஒரு எரர் உங்களோட மொபைலில் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற வீடியோ சடன்லி ஸ்டாப் ஆகிடுச்சின்னு சொன்னால் நீங்கள் அந்த ஆரம்பத்திலிருந்து அந்த ஸ்டாப் ஆகின டைம் மட்டுக்கும் உள்ள அந்த வீடியோவை நீங்கள் திரும்ப எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அந்த ஃபைலை நீங்கள் டிலீட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சேம் டைம் நீங்கள் அப்செட் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பொதுவாகவே நிறைய பேருக்கு அப்செட் ஆகிற விஷயம் தான் சொன்னால் இப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க ஷூட் பண்ணி அவ்வளோ கஷ்டப்பட்டு அது அந்த வீடியோவை க்ரியேட் பண்ணி லொக்கேஷன் க்ரியேட் பண்ணி எல்லாம் செஞ்சு போட்டு கடைசியில் அந்த வீடியோ கரப்டட்டுங்கக்கிட்டாக எல்லாருக்கும் ஒரு மனசு உடைகிற ஒரு விஷயமாக தான் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையிலையும் ஒரு தீர்வு கட்டாயம் இருக்கும் இல்லையா? அதுபோல் தான் இந்த வீடியோ. ஸோ நாம் பார்த்துக்கொள்ளும். அதுக்கு ஈஸியாக நம்ம ப்ளே ஸ்டோர்லேயே டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். mp4 ஃபிக்ஸ்ங்கிற ஆப்பு நீங்கள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. அதில் mp4 ஃபிக்ஸ் ஆப்னு சொல்லி டைப் பண்ணிங்கன்னு சொன்னால் முதலாவது இருக்கிற இந்த mp4 ஃபிக்ஸ் வீடியோ ரிப்பேர் டூல்ஸ் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இப்படி இன்ஸ்டால் பண்ண கேட்கும். இன்ஸ்டால் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, இன்ஸ்டால் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறமா அதை ஓப்பன் பண்ணுங்கள். அலோட் பண்ணாண்டு கேட்கும். ஓகே, அலோட் பண்ணுங்கள். அலோட் பண்ணதுக்கப்புறமா இப்போது நீங்கள் அந்த வீடியோவை சாய்ஸ் பண்ணணும். எந்த வீடியோ கரப்டட் ஆகிருக்கி உங்களோட ஃபைல் மேனேஜரில் அதை சாய்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த ப்ளஸ் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இப்படி கேட்கும். ஃபைல் மேனேஜரை ஓப்பன் பண்ணி அந்த கரப்டட் வீடியோவை நீங்கள் சாய்ஸ் பண்ணுங்கள். எனக்கு சாய்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காண்டி நான் இப்படி சாய்ஸ் பண்ணியிருக்கிறேன். ஓகே, இதுதான் அந்த ஃபைல், என்னுடைய கரப்டட் ஆகின ஃபைல். ஒரு சாம்பிளுக்கு நான் செஞ்சுருக்கிறேன். இதை கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டுக்கு சம்டைம் இப்படியாவது எரர்ன்னு சொல்லி ஒரு மெசேஜ், இன்வெலிட் வீடியோ அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் உங்களுக்கு வரும். ஸோ யூ டோன்ட் வரி, நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ண தேவையில்லை. அதை நீங்கள் பேக் பண்ணுங்கள். ஸோ இங்கே உங்களுக்கு அந்த ஃபைலை வந்துக்கிட்டு கொடுத்துரும். எத்தனை ஃபைல் உங்களுக்கு கரப்டட் ஆகிருக்கோ அத்தனை ஃபைலை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த ஃபைல் தான் 3வது இருக்கிற ஃபைல். அதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இப்போ அந்த ஃபைலை ஆட் பண்ணிவிட்டு கரப்டட் ஆகின அந்த வீடியோ ஃபைலை வந்துட்டு திரும்ப ப்ளே பண்ணக்கூடிய மாதிரிக்கு க்ரியேட் பண்ணுறதுக்காக வேண்டி அது கேட்டுட்ருக்கு. ஓகே, அதை ரிப்பேர் பண்ணாண்டு ஓகே ரிப்பேர் கொடுங்க. ரிப்பேருக்கு ஆட்டோவாகவே அது அந்த ஃபைலை வந்துக்கிட்டு ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இங்கே உங்களுக்கு பார்த்தா விளங்கும் காப்பி ஃபைல் அப்படின்னு சொல்லி 0% இருக்கிற இந்த பெர்சன்டேஜ் 100க்கு முடியும் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டி வரும். அப்படி நீங்கள் வெயிட் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, ரெக்கவரி ஆகிட்டு. ஆனால் இங்கே தான் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. என்னென்னு சொன்னால் இந்த அப்ளிகேஷன் வந்துக்கிட்டு பேயபிள். இதை நீங்கள் சேவ் பண்ணுறையா இருந்தால் அல்லது ஷேர் பண்ணுறையா இருந்தால் நீங்கள் பே பண்ண வேண்டும். இங்கே வந்துக்கிட்டு 5 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃப்ரீயாக அதை ப்ரீ பண்ணி பார்க்கலாம். இது உங்களோட வீடியோவா இல்லையா, நீங்கள் அதாவது கரப்டட் ஆகின சேம் ஃபைலான்னு சொல்லி நீங்கள் அதை ப்ரீ பண்ணி பார்க்கலாம். அதே போல் திரும்பியும் அதை ரிப்பேர் பண்ணலாம். அதுக்கு தான் அவங்க ரிப்பேர் அகெயின்.
அப்படி இல்லைன்னு சொன்னால் சேவுக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள் அதை உங்களுக்கு பே பண்ண வேண்டி சொல்லுது. ஸோ இதுக்கு நமக்கு ஒரு சிம்பிளான ஒரு ஐடியா இருக்கு. ப்ரீவுக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த வீடியோ ப்ரீவாகும். இப்போ இந்த வீடியோ ப்ரீவாகும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு ட்ரிக் என்னன்னு சொன்னால், உங்களோட மொபைலில் ஸ்க்ரீன் ரெக்கார்டர்ன்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதுதான் அந்த அப்ளிகேஷன். என்ன செஞ்சு கொண்டு இருக்கிறீங்களோ, எந்த வீடியோ ப்ளே பண்ணிகிட்ருக்கிறீங்களோ, என்ன எக்ஷன் உங்களோட ஸ்க்ரீனில் நடக்குதோ ஒரு வீடியோ ஃபைலாக அதை ரெக்கார்ட் பண்ணும். ஸோ அதால் அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி அதை ஓப்பன் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஓப்பன் பண்ணதுக்கு பின்னாடி நான் சொன்ன இந்த ப்ராசஸை நீங்கள் செஞ்சு போட்டு அதை ப்ளே பண்ணி இங்கே இந்த அப்ளிகேஷன் அந்த வீடியோ ரெக்கார்டிங், ஸ்க்ரீன் வீடியோ ரெக்கார்டிங் அந்த அப்ளிகேஷனை கிளிக் பண்ணி அதை ரெக்கார்ட் பண்ண விட்டுட்டு என்ன செய்யுங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவை ப்ளே பண்ணுங்கள். இப்போ உங்களோட கரப்டடான வீடியோ ஃபைல் இருக்குது தானே, அந்த வீடியோவை நீங்கள் ப்ரீ பண்ணுங்கள். ப்ரீ பண்ணுனா என்ன நடக்கும், இந்த வீடியோ இப்போ நம்ம ஃப்ரீயாக அந்த வீடியோவை நம்ம பார்க்கலாம். இதுதான் நம்மளோட வீடியோங்கிறத பார்க்குற சேம் டைம் நம்ம இன்ஸ்டால் பண்ண, அதாவது நம்ம ப்ராசஸில் வச்சிருக்கிற ஸ்க்ரீன் வீடியோ ரெக்கார்டரில் வந்துக்கிட்டு இது ரெக்கார்ட் ஆகும். நாம் ஃபுல்லாக அப்படியே விட்டோம்னு சொன்னால் இதை நீங்கள் இந்த ப்ராசஸை செய்யலாம். எப்போன்னு சொன்னால், ஒரு வீடியோ ஃபைல் உங்கள்கிட்ட இருக்கி ஒரு 10 மினிட்ஸ் ஒரு 15 மினிட்ஸ் ஈவன் ஓகே ஒரு 1 hour இருக்குன்னு சொன்னால் இந்த ப்ராசஸை நீங்கள் கண்டினியூ பண்ண வச்சுட்டு நீங்கள் உங்களோட வேலையை செய்து கொள்ளலாம். அப்போ இது ஃபுல்லாக வீடியோ முடிய உங்களுக்கு ஸ்க்ரீன் ரெக்கார்டரை புஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த வீடியோவை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால், அதாவது உங்களுக்கு அப்படி 1 hour 2 hours வெயிட் பண்ண இயலான்னு சொன்னால், நமக்குரிய ஒரே ஒரு வழி பேயபிள் தான். இந்த அப்ளிகேஷனுக்குரிய பேமெண்ட்டை நம்ம ப்ராசஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஈஸியாகவே நம்ம அதை டைரெக்டாகவே நம்ம எந்த ஒரு அப்ளிகேஷனோ எந்த ஒரு ட்ரிக் இல்லாமல் சேவ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இப்போ நாம் ஃபஸ்ட்டுக்கு ஈஸியாகவே ஃப்ரீயாக எப்படி அதை செய்கிறாங்கிற சில ட்ரிக்களை வச்சு நம்ம அந்த வீடியோவை திரும்ப ரிகவரி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இப்படி நீங்கள் நான் சொன்ன மாதிரி ப்ராசஸை மேற்கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ உங்களுக்கு ரெக்கார்டிங் ஃபைலாக வந்துடும். வந்ததுக்கு பின்னாடி நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால், இப்போ டோட்டல் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு பின்னாடி நீங்கள் இப்போ அந்த வீடியோவை வந்துட்டு நீங்கள் எடிட் பண்ணணும். ஸோ நீங்கள் யூஸ்வலாக நீங்கள் எடிட் பண்ணுற கைன் மாஸ்டர் சரி இல்லை பவர் டைரக்டர் சரி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கணும். நான் இங்கே பவர் டைரக்டர் ஓப்பன் பண்ணிக்கொள்கிறேன். ஓகே, டைரக்டர் ஓப்பன் பண்ணி ஸோ நியூ ப்ராஜெக்ட் ஓகே அதை கெடுத்துட்டு இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிற இந்த ஃபைலு, அதாவது நான் ஸ்க்ரீன் ரெக்கார்டரில் ரெக்கார்ட் பண்ணின அந்த ப்ரீ பண்ண ஃபைலை இங்கே நான் செலக்ட் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏசட் ரெக்கார்டர் ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளேயே உங்களுக்கு நீங்கள் ரெக்கார்ட் பண்ண அவ்வளோ ஃபைல்டையும் இதில் காட்டும். இப்போ நீங்கள் இந்த இதில் நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கன்னு சொன்னால் அந்த ஃபைலை கிளிக் பண்ணி as யூஸ்வல் நீங்கள் எப்படி எடிட் பண்ணீங்களோ அதே போல் தான் நார்மல். இப்போ நீங்கள் அதை க்ராப் பண்ணி ஓகே க்ராப் பண்ணதுக்கப்புறமா ப்ளே பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட வீடியோ ஃபைலை நீங்கள் சேவ் பண்ணி எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் ஓகே ஃபைன், அவ்வளவுதான். அதுக்கப்புறமா நீங்கள் அந்த வீடியோவை நீங்கள் உங்களோட தேவைக்கு நீங்கள் எப்படி நீங்கள் யூஸ் பண்ணணும்னு யோசிச்சிங்களோ அது போலவே நீங்கள் யூஸ் பண்ணி கொள்ளலாம். வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். ஓகே, தேங்க்யூ. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.